எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 to 70% பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா 34,900 இருக்கு ப்ரோ. நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா காம் ரேட் பார்த்தீங்கன்னா 12,000 வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா 25 ரூபா வருது. நம்ம கிட்ட ஒரு 19 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 69,000 ரூபா வருது ப்ரோ. வெளியே நம்ம கிட்ட வெறும் 49 ரூபாய் கொடுத்துருக்கோம். வாஷிங் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,000 ரூபாய் வந்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் 38,490 ரூபா. பார்த்தீங்கன்னா நமக்கு 29,800 ரூபா. 6,190 ரூபா மார்க்கெட் ப்ரைஸ் ஓடுது. உஷாவோடது நமக்கு 3,100 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா பாதி ரேட் ஆச்சு. சின்ன சின்ன கபோர்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2,000 கொடுத்துருக்கோம். எல்லாமே ஸ்டார்டிங் பிரைஸ் குஷன் டைம் பார்த்தீங்கன்னா சோஃபா வந்து 8,000 கொடுத்துருக்கோம். இதில் எந்த சோஃபா எது ஆனாலுமே 5 வருஷம் வாரண்டி, 5 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஒரிஜினல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 53,000 ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா எல் கார்னர் சோஃபா வந்து 36,500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. வால் கார்னரே பார்த்தீங்கன்னா கம்மி பிரைஸ் கேட்பீங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 19,990 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். 19,000 வால் கார்னர். பீரோலாம் பார்த்தீங்கன்னா 6,000 கொடுத்துருக்கோம். 6 அடியோட பீரோ 6,000 6,000 கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது, தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வேணும்னா ஸ்டோரேஜோட சிங்கிள் காட் இதெல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4,500 கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52,000 வருது. நம்ம கிட்ட ஒரு 32,000 கொடுத்துருக்கோம். என்ன பதா சொல்றீங்க? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வெளியே போயிட்டு இருக்கு ப்ரோ. எல்லாமே சென்னை போயிட்டு இருக்குது ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா 29,190. இது பார்த்தீங்கன்னா நம்ம 20 ரூபாய் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா 3 குக்கர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1,700 ரூபா. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 38,490. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது மார்க்கெட் ப்ரைஸ் 38,490. அதை விட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விட 36 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம 29,800 கொடுத்துருக்கோம். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு தான். இப்போ 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். ஹாய் டினோ ஃபேமிலி, வெல்கம் பேக் டு அவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாய் ட்ரேடர்ஸ் தான் வந்திருக்கோம். சாய் ட்ரேடர்ஸ் பற்றி ஒரு சொல்ல அறிமுகமே தேவையில்லை. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்சஸ் வாங்கினாலும் சரி, ஃபர்னிச்சர் வாங்கினாலும் சரி 50 to 70% பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஷோரூமில் எங்கே வாங்கினாலும் சரி, இல்லை ஆன்லைனில் போய் எங்கே செக் பண்ணாலும் இவங்களோட ப்ரைஸுக்கு கண்டிப்பாக யாராலையுமே தர முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆஃபர் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பெதர்கிட்ட கேட்டுக்கலாம். பெதர் வணக்கம். உங்கள் பேர், நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்குன்னு சொல்லிடுறீங்களா? பேர் வந்து யஷ்வந்த். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்ல பார்த்தீங்கன்னா கவுண்டர்மில் பஸ் ஸ்டாப் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பிஎம்என் கல்யாண மண்டபத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. சாய் ட்ரேடர்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஓகே, இந்த வீடியோ நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ், ஆஃபீஸ் தேவையான பொருள் A to Z எல்லாமே போடுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 to 70% பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே, ஆஃபீஸ் தேவையான எல்லா பொருளுமே நம்ம பண்ணிருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வித் வாரண்டியோடவே இருக்கு. நீங்க நினைக்கலாம் 50 to 70% ஆஃபர்ல தர வாரண்டி இருக்குமா நினைக்கலாம். வாரண்டி கண்டிப்பா இருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு பொருளோட ஆஃபர் எதுவுமே மிஸ் பண்ணாம நீங்க பார்க்க முடியும். போன பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாமா? அதான் ஃப்ரிட்ஜ் பார்த்தலாம் ப்ரோ. ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா காம் ரேட் பார்த்தீங்கன்னா 12,000 வந்து கொடுத்துருக்கோம் ப்ரோ. நம்ம 12,000 வந்து கொடுத்துருக்கோம். இது வாரண்டியோட இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி பிராண்ட் பண்றது எல்லாமே. நம்ம சிங்கிள் பிராண்ட் எதுவுமே இருக்காது. எல்லாமே மல்டி பிராண்ட் தான். பார்த்தீங்கன்னா LG இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, கெல்வினேட்டர், BPL இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. BPL எல்லாமே BPL 12,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிளாஸ் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஸரி மாடல் இருக்கும் ப்ரோ. ஓகே, சின்னதா இருந்தாலும் கொஞ்சம் நீட்டா இருக்கும். இது 10 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே கம்பெனி வாரண்டி தான். நம்ம இது கொடுக்குற வாரண்டி எதுவுமே இல்ல. ஏதாச்சும் பிரச்சனைனாலுமே உங்களுக்கு BPL தான் டைரக்டா ஷோரூம்ல தான் நீங்க கிளைம் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் வச்சிருப்போம் நம்ம. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000, 14,000, 15,000. இதெல்லாமே 4 ஸ்டார் ஓடுது. பார்த்தீங்கன்னா சாம்சங் ஓடுது ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆனியன் ரேட் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 14,000 கொடுத்துட்டு இருக்கோம். இதில் எங்களுக்கு காமன் பேசிக் ரேஞ்ச் வேணும்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 13 ரூபா வரும் ப்ரோ. இதெல்லாமே 13 ரூபா வரும் 1 ஸ்டார். இதெல்லாமே இதெல்லாமே பாருங்க மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் பண்ணிருப்பாங்க 19,450 ரூபா இருக்கு ப்ரோ. நம்ம தரது பார்த்தீங்கன்னா 14,500 கொடுத்துறலாம் வித் வாரண்டியோட. 5 இயர்ஸ் வாரண்டியோட 20 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. கம்ப்ரஸர், டிஜிட்டல் வாரண்டி எல்லாமே சேர்த்து எல்லாமே கம்பெனி வாரண்டி தான் ப்ரோ வருது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் இருக்கு. அதான் சொல்றேன், பண்றது எல்லாமே மல்டி பிராண்ட்ஸ் தான் ப்ரோ. சுத்தி காமிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு ஃப்ரிட்ஜஸ் வச்சிருக்கோம். கண்டிப்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் ப்ரோ. எல்லாமே ஓகே ஸ்டாக்ஸ் வச்சிருப்போம். அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் வச்சிருப்போம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற பிரைஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்க போட்டுருக்க பிரைஸ் பொய்யா சொல்றீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன்ல இருந்து பின் நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் நம்ம எடுத்துக்கோம் ப்ரோ. இந்த ஃப்ரிட்ஜ் நம்ம எடுத்துட்டு இந்த ஃப்ரிட்ஜோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா டாடா வோல்டாஸோடது ப்ரோ. வோல்டாஸோடது 12 வருஷம் வாரண்டியோடது. சேம் அதே ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வோல்டாஸோடது போய் பார்க்கலாம். ஸோ ஆன்லைன் ப்ரைஸ் என்ன நம்ம உங்களுக்கு காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதே ஃப்ரிட்ஜ் தான், இதே ப்ளூ கலர் தான். பார்த்தீங்கன்னா இதே ஃப்ரிட்ஜ் தான் காமிச்சிருக்கேன். திருப்பி கேமரா அப்படியே பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 221 லிட்டர் 2 ஸ்டார், 271 லிட்டர் 2 ஸ்டார் பார்த்தீங்கன்னா 34,390 ரூபா இருக்கு ப்ரோ. 34,390 ஆன்லைன் ப்ரைஸ். நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாய் கொடுத்துருக்கோம். என்ன பதில் சொல்றீங்க? வெறும் 22 ரூபாய் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு மேலே எடுத்து. அதான் சொல்றேன் நம்ம ஒவ்வொரு பொருளுக்கு கண்டிப்பாக நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சாய் ட்ரேடர்ஸ் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்டே இருப்போம் உங்களுக்கு. அப்படியே இது டவுட்டா இருக்குன்னா இது நான் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா இது நீங்க இவ்வளோ எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா இது வோல்டாஸோடது தான். ஓகே, பார்த்தீங்கன்னா இது நான் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுவே அஃபிஷியல் வெப்சைட்ல பார்த்துக்கலாம் ப்ரோ.
ஸோ இதோட ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்துடலாம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 228 லிட்டர் 2 ஸ்டார் 2 ஸ்டார். இது பார்த்தீங்கன்னா 34,390. பார்த்தீங்கன்னா 29,190. இது பார்த்தீங்கன்னா நம்ம 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 9 ரூபா கம்மி. 9 ரூபா கம்மி 20 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்பவே மாட்டேன். இதான் இது 2 பொருள் மட்டும் இல்லை, எல்லா நீங்கள் பொருளுமே பாருங்க, செக் பண்ணி பார்த்துட்டு ஃபோன் எல்லாமே நெட் வச்சிருக்கீங்க, செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கு. எல்லாரும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கு, எல்லாரும் நெட் இருக்கு. சும்மா நம்ம எடுத்து தட்டினா வந்துருச்சு, அவ்வளோதான். 5 நிமிஷம் வேலை தான். அதெல்லாம் உங்களுக்கு சேவ், மணியும் சேவ் தான். ஏன்னா கண்டிப்பாக வந்து பாருங்க, வெளியும் பாருங்க, எங்கேயும் பாருங்க. நீங்க வாங்கணும் அவசியம் இல்லை, ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இதெல்லாமே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி 2 கலர் வேணும், 2 டிசைன் வேணும் அப்படின்னா சேம் பீஸ் நம்ம அவைலபிளா இருக்கு, சேமா பண்ணி கொடுத்துடலாம். எங்களுக்கு சின்ன சின்ன ஃப்ரிட்ஜ்ல வேணும், எங்களுக்கு கடைக்கு வேணும், கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ரிட்ஜ்ல வேணும்னா பெரிய பெரிய ஃப்ரிட்ஜ்ல நம்ம அவைலபிளா வச்சிருக்கோம். நம்ம டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வேணும், 4 டோர்னா 4 டோர் அவைலபிள் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிங்கிள் டோரே கொஞ்சம் பெருசா இருக்கும். எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியே பாத்தீங்கன்னா 25 ரூபா வருது, நம்ம கிட்ட ஒரு 19 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். எல்ஜி மாடல் தான் எதுவுமே, எல்லாமே அவைலபிளா இருக்கும் ப்ரோ. ஃப்ரிட்ஜ் மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 70-80 பீஸ் இருக்கு, அது போக ஸ்டாக் தனியா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சிங்கிள் டோர்ல கொஞ்சம் பெருசு வரும் ப்ரோ. இதெல்லாமே சிங்கிள் டோர்ல பெருசு, டபுள் டோர்ல பெருசு, டபுள் டோர்ல பெருசு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா 24 ரூபா 25 ரூபா தான் ப்ரோ பட்ஜெட் எல்லாமே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்ஜியோடது ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 69,000 ரூபா வருது ப்ரோ. வெளியே நம்ம கிட்ட வெறும் 49 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. 49,000 ஃபுல் அண்ட் ஃபுல் சீல்டு பீஸ் தான். பாத்தீங்கன்னா பேக்கிங்கோட ஓப்பன் பண்ணி இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் சீல்டு பீஸ் தான் ப்ரோ. பாக்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சிருப்போம். வாய் வார்த்தைக்கெல்லாம் சொல்லலாம், நம்ம போட்டதே வச்சிருக்கோம். 69,000 ரூபா. ஸோ மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா. 40,000 வரைக்கும் கொடுத்துடலாம். நம்ம பொய்யெல்லாம் சொல்றது, பிசினஸ் ஒன்று பண்ணோம்னா கண்டிப்பாக பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது ப்ரோ. பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா இதே 3 கலர், உங்களுக்கு இந்த கலர் இதே மாதிரி 1 கலர்னா இந்த கலர் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 38,000 ரூபா வருது. எல்ஜியோட 38,000 கொடுத்துட்டு இருக்கோம். மாடலு பிராண்டெல்லாம் பொறுத்து ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அவ்வளோதான். எல்ஜியோட 38,000, நம்ம வந்து 32,000 கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஆஃபர் தான் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு 4 டோரே காமிச்சிடும் ப்ரோ. எல்லாமே 4 டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கு. கண்டிப்பா 4 டோர் ஃப்ரிட்ஜ் நம்ம அவைலபிளா இருக்கு ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் சென்சார் டைப். இதெல்லாமே டச் மாடல் தான். ஃபுல்லாமே ஆன் பண்ணா தான் உங்களுக்கு டிஸ்ப்ளே எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் ப்ரோ எல்லாமே இருக்கும். ஓகே, செம்ம லக்ஸூரியா இருக்குங்க பாருங்க. 4 டோர் இதெல்லாமே வேற லெவல்ல இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1,30,000 வருது. நம்ம 90,000 கொடுத்துருக்கோம். 90,000 கொடுத்துருக்கோம். 90,000 கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்ல, பின்னாடி உங்களுக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியே போகுது, பேக்கிங் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் வெளியே போகுது. நம்ம இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாம்சங், இதெல்லாம் வேர்ல்ட் டாஸ் வருது ப்ரோ. இதெல்லாம் ஓகே, வேர்ல்ட் டாஸ் வருது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டச் மாடல் தான். இது உங்களுக்கு பெரிய பெரிய கடைக்கெல்லாம் வேணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அப்படியே தான் ப்ரோ வச்சிருப்போம். ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்கிங்கோட எல்லாமே இருக்கும். இதெல்லாம் 1 லட்சம் அபோவ் வர ஃப்ரிட்ஜ் நம்ம எல்லாமே 90,000, 80,000, 26,000 தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 640 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. அடுத்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் போயிடலாம் ப்ரோ. ரைனா ஓகே, வாஷிங் மிஷின் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா 4,000 வந்து கொடுத்துருக்கோம். வெறும் 4,000 வந்து ஒன்லி வாஷ் நம்ம கொடுத்துருக்கோம். இதுதான் ப்ரோ. ஓகே, 6 கிலோ மட்டும் பண்ணிக்கலாம். கென்ஸ்டார் ஓடுது. 4,000 நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல் எல்லாமே வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக். இதெல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டியாக கொடுத்துருக்கோம். இதுக்கும் 5 வருஷம் வாரண்டி. 4,000 எடுத்தால் 5 வருஷம் வாரண்டி. 4,000 எடுத்தால் 5 வருஷம் வாரண்டி. இது கொஞ்சம் ஹை ரேஞ்ச் வேணும், 7 கிலோ வேணும்னா இது ஒரு 8,000 வரும் ப்ரோ. 8,000 கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 கோத்ரேஜ் ஓடுது. மாடல் பொறுத்து ரேட் வரும். ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக், என்னென்ன ரேட் வேணுமோ எல்லா ரேட்டுமே. ஆட்டோமேட்டிக்கில் என்ன ப்ரைஸ் இதெல்லாமே? இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடு ப்ரோ. ஃப்ரண்ட் லோடில் பார்த்தீங்கன்னா எல்ஜி ஓடுது. எல்ஜி எடுத்து பார்த்தீங்கன்னா 35 ரூபா வரும் ப்ரோ. இதெல்லாம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 51 ரூபா இருக்கு. நம்ம ஒரு 35 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃப்ரண்ட் ரோடெலாம் இடத்துல ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்கவுண்ட் தான் உங்களுக்கு. ஓகே, பாதி டிஸ்கவுண்ட் வரும், இல்லை 3/4 கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் தான் வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா மினி ஃப்ரிட்ஜ் எல்லாமே கெல்வினோட இதெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா 10 ரூபா கொடுத்துட்டு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா 7,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. 7,000 கொடுத்துருக்குது எல்லாமே. ஃப்ரண்ட் லோட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மோஸ்ட்லி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் வச்சிருப்பாங்க ப்ரோ. எல்லா பிராண்டுமே இருக்கு உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பண்றதுல மல்டி பிராண்ட் தான் ப்ரோ. சாம்சங், எல்ஜி, சிங்கிள் பிராண்ட் எதுவுமே நமக்கு கிடையாது. இப்போ நான் சொல்லிடுறேன், சிங்கிள் பிராண்ட் நமக்கு கிடையாது, மல்டி பிராண்ட்ஸ் தான் எல்லாமே. வால்டாஸ் இங்கே பாருங்க, போஸ்ச் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இதுக்கெல்லாம் இஎம்ஐ ஆப்ஷன் வருங்களா? இஎம்ஐ நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. முக்கியமாக சொல்ல மாட்டேன் பார்த்தீங்கன்னா பஜாஜ் பார்த்தீங்கன்னா 0 காஸ்ட் இஎம்ஐ போட்டு நம்ம புதுசாக பண்ணிட்டு இருக்கோம். அப்படியா? எல்லா பிரான்ச்சுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இது ஒரு கோயம்புத்தூர்ல நமக்கு இது ஒரு பிரான்ச் கிடையாது. நம்ம 4-5 பிரான்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டிலேயே. தமிழ்நாடு கோயம்புத்தூர்ல 4-5 பிரான்ச் வச்சிருக்கோம். தமிழ்நாடு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம், எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் டாப் லோட் போயிடலாம் ப்ரோ. இதெல்லாம் இது எடுத்தால் நம்ம லென்த்தாக போயிட்டு இருக்கு, நம்ம நிறைய பீஸ் இருக்கு, காமி நம்ம டைம் பத்தாது. ஓகே, அதான் நம்ம ஆட்டோமேட்டிக் டாப் லோட் போயிடலாம். ஆட்டோமேட்டிக் டாப் லோடு பார்த்து எல்லாமே ஃப்ரண்ட் லோடு பார்த்தோம். ஆட்டோமேட்டிக் டாப் லோட் என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13 இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. 13 இருந்து இருக்கு. ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து மார்க்கெட் 38,490 ரூபாய். பாத்தீங்கன்னா உங்களுக்கு 29,800 ரூபாய். நம்ம இது வேணா இது ஆன்லைன் செக் பண்ணி கொடுத்துடலாம். இது செக் பண்ணி காமிச்சலாம். ஓகே, இதெல்லாம் என்ன பிராண்ட் இது? IFB ஓட ப்ரோ. ஓகே, இதெல்லாம் வந்து டாப் கம்பெனிஸ் தான் எல்லாமே. இங்க பாருங்க, லைவா உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி செக் பண்ணி காமிச்சறோம். இப்போ பாத்தீங்கன்னா இதே மாடல் தான், இதே பிராண்ட் தான் பாத்தீங்கன்னா. பாத்தீங்கன்னா 11 kg ப்ரோ. பாத்தீங்கன்னா 11 kg வருது. இது 11 kg அக்வா டாப் லோட் வாஷிங் மெஷின். இது பாத்தீங்கன்னா 38,490 போட்டு அவங்க
ஆஃபர் பேஸ் 4% பண்ணி 36,951 போட்டுருக்காங்க. 36,951. இது மார்க்கெட் பேஸ் பார்த்தீங்கன்னா 38,490. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது மார்க்கெட் பேஸ் 38,490. அதை விட பார்த்தீங்கன்னா ஆன்லைனை விட 36 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம 29,800 கொடுத்துடலாம். வண்டியை பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கம்மியாக தான் ப்ரோ இருக்கும். இதுக்கு வாரண்டி எல்லாமே வந்துருக்கு. இதுக்கு எல்லாமே வாரண்டி தான் ப்ரோ. பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி. ஓகே 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா போட்டுருக்கோம் 10 இயர்ஸ் வாரண்டி போட்டுருக்கோம். மோட்டர் வாரண்டி 10 இயர், மிஷின் வாரண்டி பார்த்தீங்கன்னா 4 இயர் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கும் ப்ரோ. எல்லாமே இது கேஜிக்கு கம்மியாக வேணா கேஜி கம்மியாக 9 கிலோ 9 கிலோ உங்களுக்கு. இதே சாம்சங் வேணா சாம்சங்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே லொயடு உங்களுக்கு இதெல்லாம் 31 ரூபா வருது ப்ரோ. லொயடெல்லாம் நம்ம 25 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஹேவல்ஸ் பிராண்டோடது எல்லாமே. ஓகே பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் தான் ப்ரோ வச்சிருப்போம். நான் பிராண்ட் எதுவுமே இருக்காது. எல்லாமே 5 ஸ்டாரோட தான் பாருங்க. எல்லாமே உங்களுக்கு மேனுவல் கார்டோட எல்லாமே வந்துரும் உள்ளே. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோம் அப்ளையன்ஸ் நம்ம போயிடலாம் ப்ரோ. பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. 2000 இருந்து கிளாஸ் டாப் கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 1900 ரூபா தான். 2000 கூட கிடையாது, 1900 ரூபா தான் எல்லாமே. ஐபெலோடது இது பார்த்தீங்கன்னா இம்பெக்ஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இது 2000 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறது எல்லாமே. 2 பர்னர் 3 பர்னர் 4 பர்னர் நீங்கள் எது இடத்துல நம்ம கொடுத்துட்டு எல்லாமே ஆஃபர் தான். எல்லாமே ஆஃபர் தான். ஆஃபர் எல்லாம் சைட் டெஸ்ட்ல ஒண்ணுமே இருக்காது ப்ரோ. எல்லாமே மார்க்கெட் பிரைஸ் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருப்போம். 2500 2300 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்பெக்ஸோட ப்ரோ ஒரு 3000 கொடுத்துருக்கோம். 3000 ரூபாய்க்கு 3000 கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பட்டர்ஃப்ளை 3000 கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளையோட தான் எழுதிட்டு பார்த்தீங்கன்னா 3000 தான். நம்ம தனியாக அது பாக்ஸ் பீஸ் எவ்வளோ ரேட்டு நாங்கள் ரேட் போட்டு உங்களுக்கு தனியாக நான் காட்டுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாதி ரேட்டில் எல்லாமே இருக்கும். ஓகே பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கிட்டிங்கன்னா 6190 ரூபா மார்க்கெட் பிரைஸோடது. உஷாவோடது நம்ம கொடுக்குறது 3100 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா பாதி ரேட் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா பஜாஜோடது 10,000 ரூபா வருது. நம்ம 5500 கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பாதி ரேட் தான் போகுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரீத்தி வீகார்டோடது எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். பிரீத்தி கொடுத்துட்டு இருக்கோம். போஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வீடியம் கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நேர் டீலர் தான் ப்ரோ. நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோட வச்சிருப்பது எல்லாமே. பார்த்தீங்கன்னா 6000 ரூபா 4000 ரூபா 3000 ரூபா 2000 ரூபா எல்லாமே ஆஃபர் பேஸ் தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 7000 8000 மேலே இருக்கிறது. வெளியே போனால் அந்த பிரைஸ் வரும் கண்டிப்பாக. போஸ் எடுத்து பாருங்க ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் பாதி தான். இது பார்த்தீங்கன்னா 4500 ரூபா வருது. நம்ம 2500 கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே போஸோடது. இது எல்லாமே போஸ் வாரண்டி தான் ப்ரோ வரும். நம்ம வாரண்டி எதுவுமே வராது. கொண்டு கொடுத்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி வாரண்டி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8230 ரூபா வருது ப்ரோ. நம்ம கொடுக்குறது 4200 கொடுத்துருக்கோம். எல்லாமே இது பாதி கம்மி. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பிரீத்தி உங்களுக்கு எல்லாமே வச்சிருக்கும். மல்டி பிராண்டட்ஸ் தான். பிரீத்தியில் என்னென்ன வகையான உங்களுக்கு மாடல்ஸ் இருக்குமோ பாட்டம் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். வாட்டர் ஹீட்டர் வாட்டர் கீசர் வச்சிருப்போம். குக்கர் வேணா குக்கர் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்லாம் போட்டிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா 3 குக்கர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1700 ரூபா தான். 5 லிட்டர் 3 லிட்டர் 2 லிட்டர் எல்லாமே சேர்த்து 1600 ரூபா தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கு ஃபுல்லாமே. உங்களுக்கு ஒரு 3 லிட்டர் குக்கர் மட்டும் வேணும்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் கொடுத்துருக்கோம். எல்லாமே மல்டி பிராண்ட் கொடுத்துட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக்ஸ் தான் எல்லாமே. ஃபிளாஸ்க் சின்ன பொருள் பெரிய பொருள் எல்லாமே இருக்கும் சைட் டெஸ்ட்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் கிரைண்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 3000 கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டு கிளீன் பண்ற மாவு அந்த டப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 கொடுத்துட்டு இருக்கோம். 1 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா 6 மாசம் தான் கொடுத்துருக்கோம். நம்ம 1 வருஷம் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. கண்டிப்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடர்லாம் பார்த்தீங்கன்னா 2000 கொடுத்துட்டு இருக்கோம். 2000 லேடர் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எங்கன்னா கேட்டு பாருங்க 2000 ஏன் லேடர் கொடுப்போம் தர மாட்டோம். நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் 2000 ரூபாய்க்கு. சின்ன பொருள் வேணும்னா கிராம்டனோட இதெல்லாம் மிக்ஸியோட கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நியூவா லான்ச் பண்ணிருக்காங்க. அது கொடுத்துட்டு இருக்கோம். ஏர் கூலர்ல என்ன பிரைஸ்ல இருந்து இருக்கு பாத்தீங்கன்னா இது வந்து டவர் ஃபேன் சொல்லுவாங்க ப்ரோ. இதெல்லாம் 2000 கொடுத்துட்டு இருக்கு ப்ரோ. வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாமே சின்ன ஃபேன் வேணா ஃபேன் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் 3000 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். கிராம்டனோட 3000 தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ உள்ள வந்து தெரியும் ப்ரோ. இது பாத்தீங்கன்னா பஜாஜ் லிஸ்ட் ஃபேன் லிஸ்ட். ஓகே பஜாஜ் ஃபேன் சீலிங் ஃபேன் லிஸ்ட் எல்லாமே. இதுல இருக்க மாடல்ஸ் என்னென்ன நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஷோரூம் தான் அவைலபிளா இருக்கும். ஷோரூம் என்னென்ன மாடல் இருக்கோ எல்லா மாடலும் நம்ம கிட்ட இருக்கு. ஓகே சோ இது மார்க்கெட் பிரைஸ் 2640 ரூபா. நம்ம ஆஃபர் பிரைஸ் 1900 ரூபா. நீங்க ஷோரூமே போனாலும் இதே ரேட் தான் இந்த மாடல் கொடுப்பாங்க. ஓரியன்ட் சீலிங் ஃபேன் பஜாஜ் ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாமே. பாத்தீங்கன்னா 6000 ரூபா ஃப்ரிட்ஜ் இது இருக்கு. 7000 ரூபா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 4000 ரூபா 4900 ரூபா 2000 3000 4000 எல்லாமே அவைலபிளா இருக்கு ப்ரோ. கண்டிப்பா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராம்டனோடது இருக்கு. ஓகே ஃபுல் அண்ட் ஃபுல் அவைலபிளா வச்சிருப்போம் நம்ம. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிராம்டனோடது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1500 ரூபா வருது. நம்மகிட்ட 1100 ரூபா தான். 2600 ரூபா வருது. நம்மகிட்ட 1800 ரூபா தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கம்மியா தான் கொடுத்துட்டு இருப்போம் நம்ம. அப்படியே பாத்தீங்கன்னா அடுப்பு இது எல்லாமே பாத்தீங்கன்னா 3000 சொன்னா பாத்தீங்களா. ஆமா அந்த அடுப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் நம்ம செக் பண்ணி காமிச்சிரோம் உங்களுக்கு. பட்டர்ஃப்ளையோட 3 பர்னர் வருது. மேக்ஸ் ரியல் டைப் பிரைஸ் பாத்தீங்கன்னா 6495 ரூபா வருது. நம்ம கிட்ட ஒரு பாதி கம்மி வெறும் 3000 ரூபாய் கொடுத்துட்டு. வெறும் 3000 தான். 3000 கொடுத்துட்டு பீஸ்ங்க. சீல்ட் பீஸ் பட்டர்ஃப்ளையோட உங்களுக்கு பாக்ஸ் பீஸ் காமிச்சிட்டேன். உங்களுக்கு ஓபன் பீஸ் காமிச்சிட்டேன். நேர்ல இருந்து விசிட் பண்ணி பாருங்க. வாங்கணும்னு கண்டிப்பா இல்ல. விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் சேஃபோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா அயன் பாக்ஸ். என்ன பிரைஸ் அயன் பாக்ஸ்னா ஹெவி 350 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 350 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே இது ஹெவி வெயிட் வேணா 450 ரூபாய் 550 ரூபாய் 650 ரூபாய் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான சமைக்க பொருள் எல்லாமே சின்ன ஸ்பூன்ல இருந்து பெரிய குண்டா வரைக்குமே நம்ம எல்லாமே அதுலயே ஆஃபர் தான். பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இட்லி செட்டி இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1100 ரூபாய் வருது. வெறும் 750 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா 750 ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டோட வந்துடும். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் புது பீஸ் தான் உங்களுக்கு.
எதுவுமே உங்களுக்கு இல்லை இருக்குது அப்படின்னு எதுவுமே இருக்காது உங்களுக்கு. கொலா போட்டு உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 550 ரூபாய் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் ஹெவியாக இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டோட கொடுத்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் நம்மளோட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும் ப்ரோ. இல்லைன்னு ஒன்றுமே சொல்ல முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரேவி பாட்டுன்னு சொல்லுவாங்க. கிரேவி பாட்டு நான்ஸ்டிக் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஹெவியாக வேணும்னா உங்களுக்கு பால் போச்சு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். கையில் பிடிச்சிங்கன்னா இப்படியே தொங்கிடும். அது நம்மளுக்கே தொங்குதே பார்த்தீங்கன்னா 850 ரூபாய் கொடுத்துருக்கோம். எல்லாமே சின்ன ஸ்டீல் பாத்திரம் வேணும்னா ஸ்டீல் பாத்திரம் 350 ரூபா, 250 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபா. உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் எல்லாம் வேணும்னா பார்த்தீங்கன்னா 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா கொடுத்துருக்கோம் ப்ரோ. உங்களுக்கு 50 லிட்டரு, 5000 லிட்டர் வேணும், 2000 லிட்டர் வேணும், உங்களுக்கு 1000 லிட்டர் வேணும்னாலும் நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா கிரேவி பாட்டு, பிரியாணி பாட்டு எல்லாமே பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். ஃபுல் அண்ட் அதுனே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா 3800 கொடுத்துட்ருக்கோம். 20000 ml வெறும் 3800 தான் ஹாட் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. இதை பார்த்தீங்கன்னா அடுத்து இங்கே வந்துடலாம் ப்ரோ. பார்த்தீங்கன்னா டீ பை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. வெறும் 1500 ரூபாய் கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு தான் உங்களுக்கு. உட் இல்லாமல் எதுவுமே இருக்காது. எங்களுக்கு உட்டில் வேணா கொஞ்சம் கிளாஸில் வேணா கிளாஸ்லேயே கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதில் பார்த்தீங்கன்னா சைஸும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இவ்வளோ பெருசு இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 3.5 வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 4000 5000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸுரியான கொஞ்சம் டீ பாய்ஸ் இருக்கும் ப்ரோ. இதில் 6000 ரூபா 7000 ரூபா வரும். இந்த சேரில் இப்போ இந்த பார் சேர் ப்ரோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய் கொடுத்துருக்கோம். 3800 இது சர்வீஸ் வாரண்டி கூட 3 வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து டீ பாய் கிளாஸ் எல்லாமே இருக்குது. முக்கியமான சொல்ல வந்து டீ பாய். ஓகே இது எல்லாமே டீக் தான் ப்ரோ. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய் கொடுத்துருக்கோம். 3800 ரூபாய் கொடுத்துருக்கோம். இது எங்களுக்கு டீக்கில் வந்து கிளாஸ் போட்ட மாதிரி வரும். கிளாஸ் போடுற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 3900 ரூபா வரும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிளாஸ் போடுற மாதிரி இது டீ பாய். அது கிளாஸ் போடுற மாதிரி வரும் மேலே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3900 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே அப்புறம் வாரண்டி தான். பார்த்தீங்கன்னா பெருசாக போடே போட்டிருப்போம். டீக் பேஸ்ட் உட் பாய் 80% ஆஃபர். ஓகே பார்த்தீங்கன்னா பஜாஜ்க்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்ஸ் ப்ரோ. ஆஃபீஸ் சேர்ஸ் எல்லாமே சேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி நம்மகிட்ட 2800 இருக்கு ப்ரோ. இது எல்லாமே 2800 வாரண்டி வரும் ப்ரோ. எல்லாமே ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா 6 months வாரண்டி கொடுத்துடலாம். ஹெட்ரெஸ்ட் சேர் வேணா உங்களுக்கு 5700 ரூபாய்க்கு இருக்கு, 5500 ரூபாய்க்கு இருக்கு, 5000 ரூபாய்க்கு இருக்கு. உங்களுக்கு என்னென்ன மாடலும் நல்ல மாடலும் இருக்கும் ப்ரோ. 3800 3800 இதெல்லாம் லோ பேக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹீட் ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு இந்த டைப் வேணாலும் இந்த டைப் இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 3800 கொடுத்துருக்கோம் ப்ரோ. உங்களுக்கு சின்ன சேர்னா 2800 ரூபாய் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லாம் எம்டி சேர் சொல்லுவாங்க ப்ரோ. எம்டி சேர் எல்லாமே 5000 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் 5000 தான். 5000 ரூபாய் கொடுத்துருக்கோம் எல்லாமே. இது கலர்ஸ்னா கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. எங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் வேணும்னா பிளாஸ்டிக் சேர் அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு 100 சேர் அவைலபிளாக இருக்கு, 500 சேர் அவைலபிளாக இருக்கு. சேர்ஸ் எல்லாம் பிளாஸ்டிக் 300 ரூபாய் தான் கொடுத்துருக்கோம். வெறும் 300 ரூபாயிலேருந்து பிளாஸ்டிக் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 750 வரும் ப்ரோ. ஈஸி சேர் சொல்லுவாங்க. ஈஸி சேர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ பை வேணும்னா டீ பை பிளாஸ்டிக் கொடுத்துட்டு இருக்கும் ப்ரோ. இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு சேர் வேணாலும் சின்ன குழந்தைங்களுக்கு சேர் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே 300 ரூபா இதெல்லாம் வரும் ப்ரோ. இந்த மாதிரி சேர்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு டீ பையிலே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கேட்பாங்க பார்த்தீங்களா ஃபுட்டில், அந்த மாதிரி கண்டிப்பாக இது காமிச்சாங்க ப்ரோ. இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர் டைப்ல வித்தியாசமா இருக்கு. தேர் டைப்ல இருக்குது. எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே 2 பீஸ்ல அவைலபிளா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் தேர் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டிசைன் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது டீ பாய் தான் ப்ரோ. சைக்கிள் மாதிரி தான். இது டீ பாய் தான். மேலே கிளாஸ் வரும். இப்போ கிளாஸ் நம்மளே போட்டு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஃப்ளாட் டாப் மாதிரி டீ பாய் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக இருக்கும். ரேட்டு கம்மியாக இருக்கும் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறது ப்ரோ. டீக்கு தான் ஃபுல்லாமே நீங்கள் வாரண்டியோட தான் வாங்கலாம். எல்லாமே வாரண்டி இல்லாமல் Sai Traders ஒரு பொருளுமே வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி செக்ஷன் வந்துடலாம் ப்ரோ. டிவி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லா மாடலுமே அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ரீட்டைல் நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் எழுதி ஒட்ட வச்சிருப்பது எல்லாமே 8 இன்ச் 8000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்மார்ட் டிவி தான் எல்லாமே. சோனி 40 இன்ச் 43 இன்ச் 50 53 இன்ச் இம்பெக்ஸ் வேணா இம்பெக்ஸ் 30 32 43 50 55 நீங்கள் 75 வரைக்கும் நம்ம இதை கொடுத்தா செஞ்சு கொடுத்துடலாம் ப்ரோ. 75 வரைக்கும் வாரண்டி இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோனியோட ப்ரோ. எல்லாமே இது பார்த்தீங்கன்னா இம்பெக்ஸ் வரும் ப்ரோ. இம்பெக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாமே யூடியூப் வேணா யூடியூப் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே அவைலபிளாக இருக்கு. ஹாட்ஸ்டார் ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆண்ட்ராய்டு தான் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மிரர் கேஸ்ட் உங்களுக்கு ஃபோன்லேயே கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹாட்ஸ்டார் நீங்கள் ஏதாச்சும் ஆப் வேணாலும் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது எல்லாமே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க ப்ரோ. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்ட்ராய்டு தான் உங்களுக்கு. ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. அப்படியே வந்து சோனியோடது இம்பெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்பெக்ஸ் வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து யூடியூப் ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா யூடியூப் கிளாரிட்டி இருக்கும் ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் ப்ரோ. ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபா 4000 ரூபா எல்லாமே அவைலபிளாக இருக்கும் ப்ரோ. உங்களுக்கு சின்ன ஸ்பீக்கர் வந்து பெரிய ஸ்பீக்கர் வரைக்கும் எல்லாமே ஸ்பீக்கர்ஸ் தான் ப்ரோ. இந்த மிவி ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 44999 அதாவது 45000 பக்கம் வரத நம்ம வெறும் 20000 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. 20000 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. 20000 ரூபானா 20000 ரூபாய் பார்த்தீங்கன்னா சொல்கிற பேஸ் தான் ப்ரோ. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம 15000 கொடுப்போம். வித் வாரண்டியாக கொடுப்போம். வாரண்டி இல்லாமல் எதுவுமே வராது ப்ரோ. ஒரு மாடல் மட்டும் இல்லை. டவர் ஸ்பீக்கர் உங்களுக்கு பெரிய ஸ்பீக்கர் பார்ட்டி ஸ்பீக்கர் எல்லா பிராண்டுமே இருக்கு. எல்லா பிராண்டும் அவைலபிளாக இருக்கு.
எல்லாமே இருக்கு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 55 65லாம் டிவிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே. ஓகே பிரதர், இப்போ ஷோரூம்குள்ள எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். வெளியே வந்து என்னென்னலாம் வச்சிருக்கீங்க ஃபர்ஸ்ட்? வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் தேவையான பொருள் எல்லாமே வச்சிருக்கோம் ப்ரோ. நம்ம பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள்ஸ், சேர்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். எல்லாமே வச்சிருக்கோம் அவைலபிளா. பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியா பார்த்தீங்கன்னா 1000 ல இருந்து நம்ம சேர் கொடுத்துட்டு இருக்கோம். 1000 ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வெளியே சேர் 1000 கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஓகே. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கு, Black கலர் இருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல்ஸ் இருக்கு. இதே கொஞ்சம் உங்களுக்கு ஹைட்டா வேணும் அப்படின்னா 2300 ரூபாய்க்கு இது கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டா இருக்கு உங்களுக்கு. டேபிள்ஸ் போடல கரெக்டா இருக்கு உங்களுக்கு. எல்லாமே 2300. எல்லாமே 2300 ரூபாய் ப்ரோ. அப்படியே சின்ன சின்ன கபோர்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். ஷூ ராக் வேணா ஷூ ராக், சின்ன உங்களுக்கு செல்ஃப் வேணா புக் செல்ஃப், இதெல்லாம் வச்சிருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 4000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ப்ரோ. 4000 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய 4000 ரூபாய்க்கு இவ்வளவு பேசி கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஃபுல் அண்ட் ஃபுல் 6 அடி இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 அடி அகலமே இருக்கு. நிறைய புக்ஸ் வச்சுக்கலாம் உள்ளுக்குள்ள. கண்டிப்பா. அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதா உங்களுக்கு ராக்ஸ் மாதிரி இருக்கும். எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1100 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே 1100 எல்லாமே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே. பார்த்தீங்கன்னா 3 கபோர்ட்ஸ் இருக்கும், 3 ராக்ஸ் இருக்கும். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும் ப்ரோ உங்களுக்கு எல்லாமே. ஓ இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா 3 டோர்ஸ் எல்லாமே. எல்லாம் பாத்தீங்கன்னா 3000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே ஷூராக் எல்லாமே 3000 வித் லாக் கூட கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே இதே கொஞ்சம் உங்களுக்கு பெருசா வேணும், ஒரு கொஞ்சம் 4 டோர் வேணும் அப்படின்னா 4800 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே உள்ள வந்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருப்போம் ப்ரோ. அதெல்லாம் ஓ இங்க பாருங்க, ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் மட்டுமே நமக்கு எக்கச்சக்கமா இருக்கு. ஓகே. இதெல்லாம் சின்ன சின்ன கபோர்ட்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 2000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே ஓ 2000 ரூபாய்க்கு இந்த கபோர்ட். 2000 ரூபாய்க்கு இந்த கபோர்ட்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். गाइस இதெல்லாம் பாருங்க, வெறும் 2000. இதெல்லாம் பெரிய ஃபர்னிச்சர் கடையில போனா கண்டிப்பா ஒரு 3000 வந்துரும். கண்டிப்பா உங்களுக்கு வரும் ப்ரோ. நம்ம பெஸ்ட் பிரைஸ் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே ஓகே. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறதெல்லாம் பிரதர் ப்ரோ பாத்தீங்கன்னா நம்ம ஆபீஸ் டேபிள்ஸ் எல்லாம் பார்த்தலாம் ப்ரோ. கம்ப்யூட்டர் டேபிள்ஸ் எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3000 வந்து கொடுத்துருக்கோம் ப்ரோ. நம்ம 3000 ல இருந்து 3 அடி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 4000 ரூபாய் 4 அடி, 5000 ரூபாய் 5 அடி, 6 அடி, 7 அடி, நீங்க என்ன செய்ய கஸ்டமைஸ் கேக்குறீங்களோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் லாக்கோட கொடுத்துடலாம் ப்ரோ. எல்லாமே கபோர்டோட வந்து லாக்கோட வந்து ப்ரோ. உங்களுக்கு சிங்கிள் சைடு டபுள் சைடு லாக் வேணும், டபுள் சைடு வச்சு கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே பாத்தீங்கன்னா டபுள் சைடு 3 லாக் இருக்குங்க. பாத்தீங்கன்னா சிங்கிள் ராக் கொஞ்சம் பெருசா இருக்கும் ப்ரோ. எல்லாமே ஓகே. பாத்தீங்கன்னா 5 அடி வேணும் 5 அடி இருக்கு. உங்களுக்கு 6 அடி வேணும் 6 அடி வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாமே சோ 6 அடி வரைக்கும் இருக்கு. சைஸ் கலர்ஸ் நிறைய வச்சிருக்கீங்க. கலர்ஸ் நம்ம அவேலபிளா இருக்கு ப்ரோ. ஒயிட் இருக்கு, பிரவுன் இருக்கு, Black இருக்கு. எல்லா கலரும் அவேலபிளா இருக்கும் ப்ரோ உங்களுக்கு. இல்ல உங்களுக்கு 7 அடி வேணும், 8 அடி வேணும், இல்ல எல் டேபிள் வேணும், கார்னருக்கு வைக்கணும் அப்படினா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமைஸ் ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. கஸ்டமைஸ் நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ. எல்லாமே அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நமக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டார்டிங் என்ன பிரைஸ்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம்? 1800 தான் கொடுத்துருக்கோம் ப்ரோ. சின்னது 1800 உள்ள இருக்கு ப்ரோ. நான் காட்றேன். 1800 கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லக்ஸரி மாடல் இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டூல் வந்துரும், டிராவோட உங்களுக்கு வந்துரும் மாதிரி. ஓகே. சைடுல ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடுல பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜோட வந்துரும் உங்களுக்கு. மிரருக்கு வித் நம்ம லைட்டோட கொடுத்துடலாம். கண்டிப்பா ப்ரோ. பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 6000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஓகே. 6000 கொடுத்துருக்கோம். உள்ள வந்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கும் ப்ரோ. டோர் ஹெச்மல் உள்ள எல்லாமே ஸ்டோரேஜ் இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய கண்ணாடி இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் மார்க்கெட்ல என்ன பிரைஸ் போகுது? மார்க்கெட் பிரைஸ்னா 8000 ரூபாய் போயிட்டு இருக்கு ப்ரோ. இதெல்லாம் 8000 ரூபாய் போட்டு 3000 ரூபாய் கம்மி பண்ணி 5000 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. வந்து எடுக்கணும் அவசியம் இல்ல, வந்து விசிட் பண்ணி பாருங்க. பார்த்தாலே கண்டிப்பா உங்களுக்கு எடுக்கணும் தான் தோணுது. எல்லாமே இது பாத்தீங்கன்னா ஓவல் ஷேப்ல இருக்கும் ப்ரோ. மாடல் நிறைய மாடல்ஸ் அவேலபிளா இருக்கு. எல்லாமே இந்த மாடல்ல இருக்கிற மாதிரி லக்ஸரி மாடல்ஸ் ப்ரோ. எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே இது 5000 ரூபாய். இது 5000 ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே கண்டிப்பா இதெல்லாம் நமக்கு 5000 இதெல்லாம் பார்த்தா பொண்ணுங்க எல்லாம் கண்டிப்பா வாங்கிடுவாங்க நினைக்கிறேன். கண்டிப்பா ப்ரோ. ஸ்டோரேஜ்ல உங்களுக்கு எல்லாமே ஸ்டோரேஜோட ஒரு ஸ்டோரேஜ்ல எதுவுமே வராது ப்ரோ. ஓகே. ஹை ரேஞ்ச் பாத்துட்டீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா வெறும் 12000 ரூபாய் கொடுத்துருக்கோம் ஹை ரேஞ்ச். ஓகே. அவ்வளவுதான் மாதிரி இருக்கிறதே. இல்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல்ஸ் தான் ப்ரோ. எல்லாமே ஓ சோ அதிகபட்ச பிரைஸே 12000 ரூபாய் தான் உங்களுக்கு. அதிகபட்ச பிரைஸே 12000 ரூபாய் ப்ரோ. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து வரோம் அப்படினா நெகஸ்டபிளா பண்ணி வந்துட்டு இருக்கோம் ப்ரோ. டெலிவரி பாத்தீங்கன்னா டெலிவரிக்கு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க அதுக்கு பே பண்ற மாதிரி இருக்கும். நம்ம சைஸ் பொறுத்து பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. ஓகே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிவி யூனிட் நம்ம கிட்ட என்ன ரேஞ்சில ஸ்டார்ட் ஆகுது? என்ன சைஸ் பாத்தீங்கன்னா வந்து கீழ வைக்கிற மாதிரி இருந்தா வந்து உங்களுக்கு 4000 ல இருந்து கொடுத்துடலாம் ப்ரோ. இல்ல பெருசு தான் உங்களுக்கு வேணும், இந்த மாதிரி லக்ஸரியா வேணும் அப்படினா 8000 ல இருந்து கொடுத்துருக்கோம். 8000 ல இருந்து கொடுத்துருக்கோம் ப்ரோ. அப்படி எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொட்டேட்டட் டைப் கிளாஸ் மாடல் ப்ரோ. இதெல்லாம் ஓ செமையா இருக்கு. பின்னாடி ஷெல்ஃப் மாதிரி வச்சுக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 4800 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் வெறும் 4800 கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் உங்களுக்கு வந்துரும். ஓகே. இங்க ஸ்டோரேஜ் வந்துரும், கீழ ஸ்டோரேஜ் வந்துரும், டிரா வந்துரும், உங்களுக்கு ஸ்டூல் வந்துரும். எல்லாமே எல்லாமே சேர்த்து ஒரு 4800 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் சொன்னா ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1800 ல இருந்து கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் வெறும் 1800 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே சோ गाइस இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா வாங்கிட்டு போயிருவீங்க. வெறும் 1800 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்டு இருக்காங்க. இது சின்னதெல்லாம் பாத்தீங்கன்னா 8000 சொன்னா பாத்தீங்கன்னா ப்ரோ. 8000 ரூபாய்க்கு அந்த டிவி சின்னது 32 இன்ச் வைக்கலாம், 40 இன்ச் வைக்கலாம். அது எல்லாமே ஓகே. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் இருக்கும் ப்ரோ. எல்லாமே நிறைய மாடல்ஸ் அவேலபிளா இருக்குது. எல்லாமே எல்லாமே டிவி இந்த லைன் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா டிவி யூனிட்ஸ் மட்டும் தான். டிவி யூனிட்டுக்குனே ஒரு 10 30 40 பீஸ் வச்சிருக்கீங்க. கண்டிப்பா ஃபுல் அந்த லைன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதான் இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா 6000 சொன்னதெல்லாம் பின்னாடி இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் 6000 ரூபாய் ப்ரோ வரும். ஓகே. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்தீங்கன்னா தெரியும். எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா 50 இன்ச் 55 இன்ச் வரைக்கும் நீங்க தாராளமா வைக்கலாம். இதெல்லாம் எல்லாமே பெரிய சைஸ் டிவி அசால்ட்டா வச்சிட்டு போய் கண்டிப்பா வைக்கலாம் ப்ரோ. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் தான் இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ரோ. எல்லாமே பா செமையா இருக்குங்க. பெரிய டிவி எல்லாம் வாங்கிட்டீங்கன்னா தாராளமா இங்க வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். லக்ஸரியா இருக்கும் ஒரு பாக்குறதுக்கு உங்களுக்கு. எல்லாமே
ஸோ அழகாக நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம் டிவி. கண்டிப்பாக அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா தெரியும் ப்ரோ உங்களுக்கு எல்லாமே. ஓ இதெல்லாம் எங்களுக்கு சிம்பிளாக வேணும் அப்படின்னா சிம்பிளாக சைடு மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும் ப்ரோ எல்லாமே. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. 12,000 கொடுத்துருக்கிறது எல்லாமே. கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் 24 ரூபா 20 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்கும் ப்ரோ. ஸோ மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணும்போது நம்மகிட்ட 5,000 3,000 5,000 கம்மியாகவே. கண்டிப்பாக 5,000 ப்ரோ 8,000 9,000 கம்மியாக இருக்கும் சில பொருள் எல்லாமே. சில பொருள் 1,000 2,000 கம்மியாக இருக்கலாம், சில பொருள் 8,000 9,000 கம்மியாக இருக்கும், சில பொருள் பாதிக்கு பாதி அளவு கம்மியாக இருக்கும் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக் ஷெல்ஃப் ப்ரோ. ஓகே புக் ஷெல்ஃப் நீங்கள் வச்சு எழுதலாம், படிக்கலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் வந்துடும். இல்லை எங்களுக்கு வந்து கிச்சன் யூஸ்க்கு வேணா கிச்சன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், டூயல் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அப்படியே முன்னாடி இருந்தீங்கன்னா கலர்ஸ் இதுலேயும் அவைலபிளாக இருக்கும் நம்ம கிட்ட. ஓகே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக இருக்கிற மாடல்ஸ் இது எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 13 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்கோம். 13,000 எடுத்துக்கலாம். 13 ரூபாய் கொடுத்துருக்கோம் எல்லாமே. பார்த்தீங்கன்னா பூஜா ராக் எல்லாமே பார்த்தலாம் நெக்ஸ்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2,300 தான் கொடுத்துருக்கோம். 2 அடியிலேருந்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி வரும் இது எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6,000 நம்ம கொடுத்துருக்கோம். 6,000 நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ள கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு சைஸ் பெருசாக வேணும், உங்களுக்கு 7 அடி வேணும் 6 அடி வேணும் அப்படின்னாலும் அதுவும் பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை எங்களுக்கு பார்ட்டிகல் போர்டில் வேணும், இல்லை MDFல வேணும், இல்லைனா வந்து ரப்பர் வுட்ல வேணும், நீங்கள் என்ன கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ அந்த கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்ஸுரியாகவும் இருக்குது எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 7,000 கொடுத்துருக்கோம். எல்லாமே வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். வாரண்டி இல்லாமல் எதுவுமே இருக்காது. எல்லாமே வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இதில் கலர்ஸ் அவைலபிள்னா கலர்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸுரியாகவும் இருக்குது. எல்லாம் எப்படின்னா MDF மேலே அந்த இது வச்ச மாதிரி. கண்டிப்பாக. ஓகே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி வருது எல்லாமே. ஓகே பார்த்தீங்கன்னா லக்ஸுரியாகவும் இருக்குது எல்லாமே. ஓ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000 கொடுத்துருக்கோம். 12,000 வரைக்கும் வாரண்டியோட கொடுத்துருக்குது எல்லாமே. ஓகே ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா ராக்ல ஸ்டோரேஜ் ஃபுல்லாமே இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. இது மட்டும் இல்லை இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்குது எல்லாமே. ஸோ பெல்லெல்லாம் வச்சு இந்த கோயிலோட கதவு மாதிரியே இருக்கும் பார்க்க. கண்டிப்பாக மேலே பார்த்தீங்கன்னா அந்த இது சொல்லுவாங்க கலசமெல்லாம் வச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறவே உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் நீட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸோட இருக்குது எல்லாமே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது எல்லாமே முன்னாடி ஃப்ளவர் டிசைனோட இருக்குது எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,500 கொடுத்துருக்குங்கண்ணா. இதுக்கு எல்லாமே வாரண்டி வந்து எல்லாருக்குமே வாரண்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 6 அடி வருவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ 7,500 கொடுத்துருக்கு எல்லாம். 7,500 கொடுத்துருக்கு எல்லாமே வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வீடியோவாக சொல்கிறேன் கண்டிப்பாக நினைக்கிறோம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நான் கண்டிப்பாக இதே ரேட் தான் சொல்லுவேன். வீடியோ சொல்கிற ப்ரைஸ் தான் கண்டிப்பாக இதோட கம்மியாக பண்ணி கொடுக்குமே தவிர ஜாஸ்தி உங்களுக்கு இருக்கவே இருக்காது கண்டிப்பாக. ஓகே இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ்ட் வரைக்கும் அப்படியே வச்சிருக்கோம். எவ்வளோ சைஸ் கேட்டாலும் கஸ்டமைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு 50 பீஸ் 50 பீஸ் உங்களுக்கு ஒரு பீஸ் ஒரு பீஸ் உங்களுக்கு 20 பீஸ் 20 பீஸ் ஹோல்சேல் ரீட்டெயில் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணி கொடுத்துடலாம் எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறதுல சோஃபாங்களா? சோஃபா சைடு போயிடலாம் ப்ரோ. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சோஃபா ரூம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சோஃபாக்கே ஃபுல்லாக ஒரு ரூம் ஃபுல்லாக கண்டிப்பாக எல்லாமே இருக்கும் ப்ரோ. ஸ்டார்டிங் ப்ரைஸ் குஷன் டைம் பார்த்தீங்கன்னா சோஃபா வந்து 8,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. 3 சீட் இது வெறும் 8,000 தான். 8,000 கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லக்ஸுரியாக இருக்கும். உங்களுக்கு உட்காந்தாலும் குஷன் டைப் தான் இருக்கும். எல்லாம் ஃபுல்லாக ஃபோம் தான் ப்ரோ. நார்மலாக கண்டிப்பாக இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோம் தான் எல்லாமே. உட்காந்து பார்த்தாலும் லக்ஸுரியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 10-15 பீஸும் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரெக்ஸின் டைப்னா ரெக்ஸின் டைப் இதில் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வரும் ப்ரோ. இது எங்களுக்கு 3+1+1 அதாவது 2 தனித்தனியாக வேணும் அப்படின்னா நம்ம தனியாக வச்சுக்கோம் லோயர் ஸ்பேஸில். ஓகே இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் கொடுத்துருக்கோம் செட்டோட. எல்லாமே 10,000 தானா? 10,000 ஃபுல் செட் கொடுத்துருக்கோம். 3+2 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10,000 கொடுத்துருக்கோம் நம்ம. ஓகே பார்த்தீங்கன்னா கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதுலேயே பாருங்க கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில் உங்களுக்கு அப்படியே காமிச்சிடுறேன் லைவாக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3+2 உங்களுக்கு வெறும் 10,000 கொடுத்துருக்கோம். 10,000 எல்லாமே கொடுத்துருக்கோம் ப்ரோ. கொஞ்சம் பெருசாக வேணும் லக்ஸுரியாக வேணும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 14,990 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் 14,990 கொடுத்துருக்கோம். வெளிய மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 கொடுத்துருக்கிறது. நம்ம ஆஃபரா பார்த்தீங்கன்னா 15,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 3+2 கொஞ்சம் லக்ஸுரியாக வேணும்னு பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி போய்க்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 15,000 தானே? கண்டிப்பாக ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்ஸின் மாடல் எல்லாமே. ஓகே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா சைஸ் சின்னதாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 16,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. 16,000 கொடுத்துருக்கோம். இல்லை உங்களுக்கு பெருசு வேணும் கொஞ்சம் முழு சாயிரம் மாதிரி வேணும்னா இது ஒரு 18,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. 18,000 கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ரௌன் 2 மாடல்ஸ் இருக்கு. இதில் கொஞ்சம் ஹெட் ரெஸ்ட் உங்களுக்கு வேணும்னா அப்படின்னா ஹெட் ரெஸ்ட் மாடல் நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே ஓகே அப்படியே இந்த பக்கம் 3+1+1 எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கும் ப்ரோ. எல்லாமே 25 ரூபா 26 ரூபா அந்த ரேஞ்சில் ஃபுல் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கோம் ப்ரோ. ஓகே இதில் எந்த சோஃபா எது ஆனாலுமே 5 வருஷம் வாரண்டி. என்ன சோஃபா எடுத்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் தவிர சர்வீஸ் வாரண்டி கிடையாது. எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் ஃபுல் 5 இயர்ஸ்க்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஓகே இதில் எங்களுக்கு 3+1 சொன்னா எங்களுக்கு கார்னர் வேணும் அப்படின்னாலும் கார்னர் பார்த்தீங்கன்னா அவைலபிள் வச்சிருக்கும் ப்ரோ. எல்லாமே இது எல்லாமே கார்னர் 36 ரூபா வரும் ப்ரோ. எல்லாமே ஓகே மார்க்கெட் ரேட் 53,000 ரூபா வருது ப்ரோ. நம்ம 35,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே கார்னரோட வித் ஹெட்ரெஸ்டோட இருக்கு. ஹெட்ரெஸ்டோட இருக்கு ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் டைப் தான் எல்லாமே. ஓகே நீங்க அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே எல்லாமே அந்த மாதிரி தான் ப்ரோ. ஸோ கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா ரெக்ஸின்ல எல்லா ஃபேப்ரிக்லேயும் இருக்கு. ரெக்ரான் எல்லா மாடலுமே இருக்கு ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 26 ரூபாய்க்கு அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்கோம். 26,000 கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 53,000
ரூபாய். இப்போ பார்த்தீங்கன்னா எல் கார்னர் சோஃபா வந்து 36,500 கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் கார்னர் தான். நிறைய பேர் வால் கார்னரே பார்த்தீங்கன்னா கம்மி பேஸ் கேட்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 19,990 நம்ம கொடுத்துருக்கோம். 19,000 வால் கார்னர், 19,990 வால் கார்னர் கொடுத்துருக்கோம். எல்லா மாடலுமே நம்ம இருக்கு, கலர்ஸ் வேணும் அவைலபிளாக இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீபாயோட வர மாடல் ப்ரோ. எல்லாம் டீபாயோட வந்து டீபாயோட வந்துடும் ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஷன் டைப்லாம் குஷன் டைப், ரெக்ஸின் டைப், ரெக்ரான் டைப், உங்களுக்கு எல்லா மாடலுமே என்னென்ன மாடலுமே எல்லா மாடலுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா 20,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே அப்படியே இந்த லைன் பார்த்துட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து 25,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. 25,000 தான், 25,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடா இருக்கும் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசுன்னு பார்க்கலாம் நீங்க. செம லக்ஸூரியா இருக்கு, ஃபுல் திக்னஸோட தான் கொடுத்துருக்கோம். அதான் சொல்றேன், எல்லாமே இம்போர்ட்டட் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் உங்களுக்கு பெரிய வீட்டுக்குலாம் போட்டா நல்லா இருக்கும். 16 வீட்டுக்குலாம் போட்டா நல்லா இருக்கும். எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. 16 ஹால் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும் ப்ரோ. எல்லாமே எல்லாம் பெரிய பெருசு வரும் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா உட்கார்ந்து பார்த்தா கொஞ்சம் லக்ஸரியா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உட்காந்து உள்ள குஷன் நல்லா தூங்கலாம் உட்காந்து படுத்துட்டு. உட்காந்து உள்ள இறங்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் இறங்கிருக்கு உங்களுக்கே தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா வெறும் கம்மி பிரைஸ் கொடுத்துருக்கோம். 26,000 கொடுத்துருக்காங்க. இதுக்கு வாரண்டியோட வந்து இதுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான். 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட். Sai Traders எடுத்துட்டாவே எல்லாமே பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான். சர்வீஸ் வாரண்டியே கிடையாது ப்ரோ. எல்லாமே எங்களுக்கு வந்து ரெக்லைனர் கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே எல்லாமே ரெக்லைனர் ஃபுல் அண்ட் ஃபுல் செட் ரெக்லைனர் தான். இது பிரைஸ் பாத்தீங்கன்னா 45,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே 45,000 தான். 40,000 செட்டே கொடுத்துருக்கோம் ரெக்லைனரோட. மார்க்கெட்ல என்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு? மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 61 போயிட்டு இருக்கு ப்ரோ. 45,000 கொடுத்துருக்கோம் ஆஃபர் பண்ணி. வித் 5 இயர்ஸ் வாரண்டி. வித் 5 இயர்ஸ் வாரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான், சர்வீஸ் வாரண்டி கிடையாது ப்ரோ. இதெல்லாம் எப்படி ப்ரோ ஃபங்க்ஷன் ஆகும் ப்ரோ? இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடுல ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகே, பட்டன் மாதிரி கொடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஓபன் ஆகும் ப்ரோ. அது ஜஸ்ட் பிரஸ் இடம் இல்லாதனால ஓபன் ஆக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா நீங்க ஃபிளாட்டா படுக்கிற மாதிரி இருக்கும் ப்ரோ. ஓகே, நான் ஜாலியா படுத்துட்டு ஹால்ல உட்கார்ந்து மூவி பார்க்கலாம். உட்கார்ந்தீங்கன்னா லைட்டா மூவினா போயிடும் ப்ரோ. உங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாதனால இப்படி பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. ஓகே, ஃபுல் அண்ட் ஸ்டாக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. Sai Traders பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும் ப்ரோ. என்ன பட்ஜெட்ல கேட்டாலும் நீங்க வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். கண்டிப்பா. நான் எதை சொல்றேன், 8,000 ரூபாயில இருந்து உங்களுக்கு 50,000 ப்ரோ லாஸ்ட் ஆஃபாவே. இதெல்லாம் திவான் டைப் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்ல வர திவான். ஃபங்க்ஷனுக்கு கேக்குறதுனால ஃபங்க்ஷன் கேக்கலாம் கொடுத்துக்கலாம். நீங்க எல்லாம் சீரியஸுக்கு கொடுக்கலாம். இல்ல வீட்லயே நீங்க படுக்கறனால ஒரு படுத்துக்கலாம். இல்ல உட்கார்ந்து டிவி பார்க்கலாம். இல்ல பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டியோட ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளா டீக். ஓகே, பாத்தீங்கன்னா ஒரு 12,000 கொடுத்துருக்கோம். 12,000 தானா? 12,000 ஃபுல் செட் கொடுத்துருக்கோம் ப்ரோ. அப்படியே நம்பவே மாட்டீங்க. நீங்க எல்லா ஷோரூம் பெரிய ஃபர்னிச்சர் கடையில போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது 15,000 சொல்லுவாங்க. பட் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரிஜினல் டீக் எல்லாம் 12,000 கொடுத்து வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. மாடல்ஸ் அவைலபிளா இருக்கு நம்ம கிட்ட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா உட் சைடு வந்துடலாம் ப்ரோ. உட் சைடு சோஃபாஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் பாத்துறலாம். உட் சைடு பாத்தீங்கன்னா ஒரு 5,000 இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் 3 சீட்டர் சோஃபா. 5,000 இருந்து நான் குஷன் டைப் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து குஷன் டைப் 3 சீட்டர். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து 8,000 இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வாரண்டியோட ஃபுல் அண்ட் ஃபுல் டீக் தான். 5 வருஷம் வாரண்டி உங்களுக்கு வந்துரும். எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் வேணா கலர்ஸ் நம்ம அவைலபிளா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. ஸ்டாக்ஸ் வேணா ஸ்டாக்ஸ் ஃபுல்லா நம்ம அவைலபிளா இருக்கு. எப்ப வந்தாலுமே நம்ம எடுத்துட்டு போலாம் ப்ரோ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே இது பாத்தீங்கன்னா 5,000 சொன்னா பாத்தீங்க ப்ரோ. அந்த மாதிரி மாடல்ஸ் ப்ரோ. எல்லாமே ஓகே, இது நான் குஷன் டைப். நீங்க அப்படியே வரலாம் ப்ரோ. ஃபுல் அண்ட் ஃபுல் ஷைனிங் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்கோம். இது மகாகணில விட்டு ப்ரோ. எல்லாமே இதுக்கும் 5 வருஷம் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இது ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான். அடுத்து பின்னாடி பாத்தீங்கன்னா திவான் டைப் ப்ரோ. திவான்லாம் பாத்தீங்கன்னா கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 5,500 வந்து ஸ்டார்டிங் பிரைஸ். 5,500 இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ். எல்லாமே உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வேணா கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. மாடல்ஸ் வேணா மாடல்ஸ். திவான்லயே பாத்தீங்கன்னா 1 2 3 4 நிறைய கலர் இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா வேணா 7,000 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே இதே கொஞ்சம் பிராடா வேணும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உட்ல தான் ப்ரோ. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இதுக்கும் 5 வருஷம் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு பாத்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இதுக்கு எல்லாமே கலர்ஸ் வேணா மாடல்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. பின்னாடி பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உட் ஸ்டோரேஜ் தான் ப்ரோ. நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கம்மி ரேட்ல பாத்தீங்கன்னா 14,300 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. 3+1+1 சோஃபா. அப்படிங்களா? ஆமா ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கார்னர். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 22 கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாமே 22 ஒரு செட்டே கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. நீங்க வெளியூர்ல இருந்து வரீங்க அப்படின்னா இதோட கம்மியான பிரைஸ் நம்ம கொடுத்துடலாம் ப்ரோ. பாத்தீங்கன்னா நெகோசியேட் பண்ணி நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம் நமக்கு. கண்டிப்பா. அதனால கம்மி பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா கார்னர் தான். அது வால் கார்னர் எல்லாமே. இது உங்களுக்கு 3+1 தான் வேணும் அப்படின்னா 21 இது கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாமே 21 இது கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. ஃபுல் அண்ட் ஃபுல் இது டீக் தான். டீக் தான். எல்லாமே டீக் தான். 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாமே பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா டீக்லயே கொஞ்சம் திக்னஸா இருக்கும் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா 25 கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் 25. இது 25 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் ஹெவியா வேணும் அப்படின்னா 23 24 25 செட்டே அப்படியே கொடுத்துருக்கோம். லைன்ல எல்லாமே பாருங்க 23 24 இதுலயே பிரைஸ் போட்டுருக்கோம். 25 அந்த மாதிரி ஒவ்வொரு பிரைஸுக்கு ஒவ்வொரு ரேட். திக்னஸ் பொறுத்து ரேட் மாறிட்டே இருக்கு ஏன் பிரதர்? ஆமா ப்ரோ. இது பாத்தீங்கன்னா 36,000 வரும் ப்ரோ. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக் தான். இப்போ 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம் ப்ரோ. 10 வருஷம் வாரண்டி. 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டீக் தான். தூக்கி பாத்தீங்கன்னா ஒரு ஆள் தூக்க முடியாது. வெயிட்டா வரும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். இந்த செட்டே அப்படியே பாத்தீங்கன்னா 36,000 கொடுத்துட்டு 36,000 கொடுத்துறலாம். 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே. உங்களுக்கு இதே மாடல்ல கார்னர் வேணா இது 36,000 தான் ப்ரோ. இது 36,000. இது 36,000 கார்னரே கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. அதே மாதிரி தான். இது 10 வருஷம் வாரண்டி தான். எங்களுக்கு இதெல்லாம் வேணாம் ப்ரோ. கம்மி ரேட்ல ஒரு சோஃபா வேணும்னா 5,000 கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. 5,000
5000 ரூபாய்க்கு சோஃபாங்க. 5000 ரூபாய்க்கு சோஃபா கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே ஸ்டீல் சோஃபா. ஃபுல் அண்ட் ஃபுல் குஷன் நெக் தான் உங்களுக்கு. எல்லா வீட்லயும் வாங்கி வச்சுக்கலாம். அது ஆபீஸ் வைக்கிறனால வச்சுக்கலாம். இங்க வேணா கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒரு லைனே கொடுத்துருக்கோம் ப்ரோ சோஃபாஸ் எல்லாமே. சொன்னா பாத்தீங்களா 14300 ரூபாய்க்கு இதெல்லாமே தான் ப்ரோ. இது 14300 ரூபாய் தானா? 14300 ரூபாய் ப்ரோ. செட்டே அப்படியே வுட் தான் பாத்தீங்கன்னா வுட் தான் ஃபுல் வுட் தான் உங்களுக்கு. கீழ மேல எல்லாமே வுட் தான். இங்க மட்டும் தான் குஷன். ஆனா பாக்க கொஞ்சம் காஸ்ட்லியா சோஃபா மாதிரி இருக்கு. எல்லாமே விலை கம்மி தான் ப்ரோ. ஓகே. அப்படியே உங்களுக்கு திவான்லயே வந்து கொஞ்சம் சின்னது வேணும், காம்பாக்டா வேணும் அப்படின்னா இது கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. எல்லாம் பாத்தீங்கன்னா 7000 ரூபாய் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு உட்டிக்ல வந்துரும் ப்ரோ எல்லாமே. ஓகே. இது 5 வருஷம் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இது கலர்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு ப்ரோ எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே அடுத்து பாத்தீங்கன்னா பீரோ பாத்தறலாம். பீரோலாம் பாத்தீங்கன்னா 6000 தான் கொடுத்துட்டு இருக்கோம். 6 அடியோட பீரோ 6000 தான் கொடுத்துட்டு 6 அடி பீரோ 6000 தான். 6000 தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உள்ளே ஒரு லாக்கோட கொடுத்துருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லாக்கர் தான் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா ஒண்ணுமே ஆகாது. உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி வருது 6000 கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் பெருசு தான் வேணும் அப்படின்னா இது 6800 ரூபா வரும்ண்ணா. 6.25 அடி பார்த்தீங்கன்னா ஃபுல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே நிறைய கலரில் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உள்ள லாக்கரும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஓகே. பார்த்தீங்கன்னா இது வேணா ரிமூவ் பண்ணால் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஹேங்கர் வேணும்னா ஹேங்கர் கொடுத்துருக்கு. இது எல்லாமே பட் இதில் பார்த்தீங்கன்னா 20-30 கலர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதில் இதை விட உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா வந்து 3 டோர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 டோரோட தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ரேக் வந்துடும். லாக்கர் இன்க்ளூட் இதுலயே வந்துடும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 12800 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். 12800 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இல்ல எங்களுக்கு பிளைனா வேணும்னா பிளைனாக கொடுத்துட்டு இருக்கோம். கிளாஸ்னா கிளாஸ் வச்சு கொடுத்துடலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 13000 கொடுத்துட்டு இருக்கோம். கிளாஸ் வச்சீங்கன்னா ஒரு 500 சேர்த்து ஆகும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து நம்மளே வாங்கி வந்து கிளாஸ் வைப்போம். எல்லாமே கஸ்டமருக்கு ஓப்பனா சொல்லிடணும். கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்பதான் நீங்க வாங்க வரும்போது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும். இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல கரண்டி வரும் உங்களுக்கு. ஓகே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கேயும் பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வரும். இங்கேயும் ஸ்டோரேஜ் தான். சைட்லயும் ஸ்டோரேஜ் தான். இதுலயும் ஸ்டோரேஜ் தான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா கண்ணாடியோட உங்களுக்கு உள்ள பாத்தீங்கன்னா உள்ளே ஸ்டோரேஜ் இருக்குது. எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா 13500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு லைனே தனியா வச்சிருக்கோம். அதுக்குன்னு செப்பரேட்டா ஒரு ஸ்பேஸே வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா 6000 ரூபா 4000 ரூபா 7800 ரூபா 6000 ரூபா இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா வாட்டர் ஸ்டாக் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உண்மையுமே கம்மி பண்ணி நம்ம ரேட் தரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த 7800 சொன்னா பாத்தீங்களா அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் பார்டரோட இருக்கும் ப்ரோ. திக்னஸ் பாத்தீங்கன்னா திக்னஸ் உங்களுக்கே தெரியுது. எல்லாமே பாத்தீங்கன்னா ஹேங்கரோட வந்துரும். எல்லாமே திக்னஸா இருக்கும் ப்ரோ. எல்லாமே வெயிட் கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்கும். தனியா எல்லாம் கண்டிப்பா 2 பேரால தூக்கவே முடியாது. கண்டிப்பா 4 பேரே தேவைப்படும். இதுல பாத்தீங்கன்னா ட்ரிபிள் டோர் ப்ரோ. எல்லாமே ஓகே. ஸோ நம்ம இந்த கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லாக்கர் வேணா லாக்கரோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும் ப்ரோ. எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஃபுல்லாமே இப்போ ஃபுல் அண்ட் சீட் இருக்குது. எல்லாமே கார்பரேட் பெட் படுத்தலாம்ல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 3 அடியிலேருந்து இருக்கு ப்ரோ. 3 அடியில் பார்த்தீங்கன்னா வெறும் 4000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே 4000 கொடுத்துருக்கோம். இதில் வுட்ல வேணும் அப்படின்னா 6000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வேணும்னா ஸ்டோரேஜோட சிங்கிள் காட். இது எல்லாமே ஸ்டோரேஜோட கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே சூப்பர் சிங்கிள் காட் தான். ஸ்டோரேஜோட இருக்கும். எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4500 கொடுத்துருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் ஹாஸ்டலுக்கு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ரூம்ஸ் ரூம்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாரண்டியோட கொடுத்துருக்கோம். வாரண்டியில் எதுவுமே இல்லை. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா குயின் சைஸ் ப்ரோ. குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்து அவைலபிளாக இருக்கும் நம்ம கிட்ட. 15 ரூபா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட் தான் ப்ரோ. இது எல்லாமே நோ ப்ளைவுட்ஸ் ஒன்லி வுட் தான். எல்லாமே வுட். ஃபுல் அண்ட் ஃபுல் வுட் தான் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 to 4 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி நம்ம கொடுத்துருக்கோம். வாரண்டி வந்துடும். வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கும் ப்ரோ. கண்டிப்பாக காமிச்சு ஆகணும். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷிங்கோட லக்ஸுரியாக கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஓகே. இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52000 வருது ப்ரோ. நம்ம கிட்ட ஒரு 32000 கொடுத்துருக்கோம். என்ன பதா சொல்றீங்க நீங்க? ரீலா சொல்ல ப்ரோ. நீங்க ரேட் நம்ம எழுதி ஒட்டி இருக்கோம். எல்லாமே மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52000. இப்போ நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் 38000 கொடுத்துருக்கோம். வாரண்டி கொடுத்துருக்கோம். 5 இயர்ஸ் வாரண்டியோட. எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான். நம்ம கட்டில பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் 2 ஸ்டாக் இல்ல ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஸ்டாக் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் தான் நமக்கு. எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் ப்ரோ. ஹெட்ல மட்டும் பார்த்தீங்கன்னா குஷன் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 19 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. வித் வாரண்டியோட. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா MDF-ல கொடுத்துருக்கோம் ப்ரோ. MDF-ல கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 15 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. 15 ரூபாய் தானா? 15 ரூபாய் கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே வாரண்டியோட. இதே ஸ்டீல்ல வேணும்னா ஸ்டீல்ல கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஓகே. இன்னும் ஒரு சில பேர் ஸ்டீல்ல கேட்பாங்க. ஸ்டீல்ல போதும் காம்பாக்டா வேணும்னா 9000 கொடுத்துருக்கோம் ப்ரோ. 9000 எடுத்துக்கலாம். இது வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல காம்போ வேணும்னா காம்போட கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. கட்டல் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பீரோ சின்ன சைட் டேபிள் வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 35 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. மொத்தமா செட்டோட சேர்த்து 35 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படியே இந்த பாத்தீங்கன்னா இது ஸ்டோரேஜோட காட்ல இருக்கு. ஸ்டோரேஜ் காட்ல பாத்தீங்கன்னா 27 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. 27 ரூபாய் 30 ரூபாய் இருக்கு. பாத்தீங்கன்னா மாடலுக்கு ஏத்த மாதிரி சைஸ்க்கு ஏத்த மாதிரி மாறும். இதெல்லாம் குயின் சைஸ். பாத்தீங்கன்னா ஹெட்லி ஸ்டோரேஜ் வந்துரும். சைடுல பாத்தீங்கன்னா சைடுலி டிரா இருக்கு. எல்லாமே ஓகே 2 டிரா இருக்கும். பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணா இங்கேயும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் இருக்கும் ப்ரோ. அடியில ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஸ்டோரேஜ் இருக்கு உங்களுக்கு. 2 சைடுமே ஸ்டோரேஜ் இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா. இதெல்லாம் என்ன பிரைஸ் ப்ரோ? அதான் ப்ரோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா சைஸ் பொறுத்து ரேட் மாறும். கட்டல் இந்த குயின் சைஸ் ரேட் 27 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. கட்டல் மட்டும் 27 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதெல்லாம் 15 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கு ப்ரோ. 15 ரூபாய் தான். 15 ரூபாய் கொடுத்துட்டு வித் ஸ்டோரேஜோட ப்ரோ.
ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் இருக்கும். இங்கே ஸ்டோரேஜ் இருக்கும், இங்கே ஸ்டோரேஜ் இருக்குது எல்லாமே. அப்படியே இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா இதெல்லாம் கேரளா மாடல் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 14 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ப்ரோ. 14 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். 14 தான் 14 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ப்ரோ. எல்லாமே இது பார்த்தீங்கன்னா இது 14 ரூபா தான், அதுவும் 14 ரூபா தான் ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஃபுல் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கு டிசைன். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வுட் தான். இது சூப்பராக இருக்குது இது ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 27 ரூபாய் கொடுத்துருக்கோம். கிங் சைஸ் 27 ரூபா. 27 ரூபா கொடுத்துருக்கோம். வெளியெல்லாம் போகும்போது கண்டிப்பாக 35 ரூபா வந்து கண்டிப்பாக 30. உங்களுக்கு Sai Traders விட வெளியே எங்கே போனாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ஜாஸ்தி ஆகும். நான் அடிச்சுக்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் ப்ரோ. எல்லாமே ஓகே, எல்லாம் கஸ்டமைஸ்டு, எல்லாமே கஸ்டமைஸ் தான் ப்ரோ. ஓகே. பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகே. பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா 4-5 டிசைன் இன்னைக்கு தான் வந்து இறங்குச்சு. இது எல்லாமே உத்ராஜ் மாடல் நிறைய மாடல்ஸ் இருக்கு ப்ரோ. எல்லாமே 7 கட்டில் பக்கம் இருக்கு. 7 கட்டில் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் கட்டில் தான் ப்ரோ. எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 26 ரூபா 27 ரூபா வருது தான். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜோட கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. குயின் சைஸ்னா குயின் சைஸ், கிங் சைஸ்னா கிங் சைஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ. இது எல்லாமே பார்சல் ரெடியாக போயிருங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வெளியே போயிட்டு இருக்கு ப்ரோ. எல்லாமே சென்னை போயிட்டு இருக்குது ப்ரோ. எல்லாமே நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. அரேஞ்ச் நீங்கள் வந்து அது பேமெண்ட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹோம் அப்ளைன்சஸ்ஸு, ஃபர்னிச்சர்ஸு, இப்போ வீட்டுக்கு தேவையானது உங்களுக்கு வீட்டிலே இல்லாத பொருளாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 to 70% பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே நம்ம லைவாகவே டெமோவோட பார்த்துருப்போம். ஆன்லைன் ப்ரைஸுக்கு கம்பேர் பண்ணியே பார்த்துருப்போம். ஸோ இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்குங்களா? இஎம்ஐ ஆப்ஷன் பஜாஜ் மூலியமாக பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. ஓகே. 0% இஎம்ஐ காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பண்ணிக்கலாம். டெலிவரியெல்லாம் எப்படி பண்ணி தரீங்க? டெலிவரியெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வேணா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இன்க்ளூட் பேடு தான் நம்ம. சரி. பக்கத்தில் எங்கேயாச்சுன்னா இங்கே பண்ணி கொடுத்துடலாம். இல்லை வெளியூரில் வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதில் காஸ்ட் அமௌண்ட் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. சரி. டிரான்ஸ்போர்ட் அங்கே போட்டு கொடுத்துட்டு அது மூலியமாக நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் எவ்வளோ நாள் இன்னைக்கு ஆர்டர் போட்டால்? இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஃபோன் மூலியமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னைக்கு கடை ஓப்பனாக இருந்தால் டிரான்ஸ்போர்ட் ஓப்பனாக இருந்தால் இன்னைக்கு கொடுத்தா ஒரு 2 days கிடச்சிருக்கும். நம்ம 2 days தான் மேக்ஸிமம். 2 days மேக்ஸிமம் டெலிவரி பண்ணி கொடுத்துலாம். கடையோட டைமிங் பற்றி சொல்லிடுங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து நைட்டு பார்த்தீங்கன்னா 9 வரைக்கும் இருக்கும். ஓகே. ஸோ இப்போ ஆர்டர் பண்ணுறதுன்னா வெளியூர்லேருந்து பார்க்குறோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃபோட்டோஸ் வேணும்னோ இல்லை வீடியோ கால் பார்க்கணும். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. ஓகே. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்துட்டு கால் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸ். ஓகே. உங்கள் சேனல் பேர் சொல்லிட்டு வந்தாலும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஓகே. ஓகே. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.